friends, welcome to Active Helpers. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா வறட்டு இருமலை எப்படி சரி பண்ணலாம் அதுக்கான ஒரு சிம்பிள் அண்ட் குயிக் ரெமெடி என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல நம்ம என்னென்ன ingredients ஆட் பண்ண போறோம் அப்படி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க Subscribe பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே फ्रेंड्स, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். அமோகம் ஹேர் ஆயிலை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை நான் சொல்றதை விட மீஷோல போய் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பார்க்கும்போது எல்லாம் யூஸ் பண்ண அத்தனை மக்களுமே 5 ஸ்டார் ரேட்டிங், எக்ஸலண்ட் ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லை, மீஷோலேயே இது ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல தலைமுடி வளர்க்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு எம்டெஸ்டட் ரிசல்ட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை தடவிட்டு வரும்போது 1 நாள் 2 நாள்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக முடி உதுதல் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். அதே மாதிரி ஒரு மாதத்தில் உங்களுக்கு 1லேருந்து 2 இன்ச் வரைக்கும் முடி வளரும். முடி நல்லா கருமையாகவும் ரொம்ப நீளமாகவும் வளரும். நரைமுடிகள் சீக்கிரமே கருமையாகும். அதே மாதிரி இது கூட ஃப்ரீயாக நீம் கோம்பு முடி வளர வைக்கக்கூடியது. இது வாரும்போது நல்ல தலைக்கு ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தி நல்ல முடியை வளர வைக்கக்கூடிய ஒரு கோம்பும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷனில் வைக்கிறேன். கட்டாயம் தேவைப்படுறவங்க செக் பண்ணி வாங்கி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட் காத்துட்ருக்கு. இருமல்ங்கிறது சளி டைமில் நல்லா ஓவராக சளி பிடிச்சிருக்கு, அந்த டைமில் உங்களுக்கு இருமல் வந்துன்னா ஓகே. ஆனால் இந்த வறட்டு இருமல் அப்படிங்கிறது உங்களுக்கு வருதுன்னா ரொம்பவே தொண்டை வலிக்கும். இது தவிர்த்தும் நீங்கள் இரும்பிக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு தொண்டை புண் வரலாம். ஒரு சில குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இரும்புறாங்கன்னா ரொம்பவே தொண்டை வலிக்குது, அழலாம் கூட செய்வாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தையிலேருந்து 60 வயசான நபர்கள் வரைக்கும் இந்த ரெமடியை ட்ரை பண்ணலாம். வறட்டு இருமலுக்காக இதை சரி பண்ணக்கூடிய ஒரு ரெமடி தான். இதில் நம்ம என்ன இன்க்ரீடியன்ஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் நீங்கள் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருமிளகு பொடி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருமிளகு பொடி எல்லா கடைகளிலுமே அவைலபிளாக இருக்குது, குட்டி குட்டி பேக்கேஜில். இன்கேஸ் உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 5லேருந்து 6 கருமிளகு வரைக்கும் எடுத்து குட்டியாக ஒரு உரல் இருக்கும் இல்லையா, எல்லா வீட்லேயுமே வச்சுருப்போம். அந்த உரலில் போட்டு நசுக்கி அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கருமிளகு பொடி சேர்த்துட்டு அடுத்தபடியாக நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி ஆட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் வெறுமனே இஞ்சி சேர்க்கிறத விட சுக்கு பொடி சேர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கக்கூடிய 2 பொருட்களுமே நல்ல ஒரு கார சுவையை கொண்டது. ஸோ இது என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட நுரையீரல் வாய்களை பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுருக்கும். இதை தவிர்த்து உங்களுக்கு சுவாச ரீதியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி பண்ணும். சிலர் மூச்சு விடவே ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கூட தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் சுக்கு பொடியும் கருமிளகு பொடியும் எடுத்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்க போகிறோம். தேன் பொறுத்த வரையில் நல்ல சுத்தமான கலப்படம் இல்லாத தேனாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த தேன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெமடியை எந்த டைமில் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த இருமல், அதாவது அந்த வறட்டு இருமல் எந்த நேரங்களில் வருதோ, உங்களுக்கு எப்போல்லாம் தொண்டை வலி வருதோ அப்போ கூட நீங்கள் இந்த ரெமடியை எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பூனில் எடுத்துட்டு சப்பி சாப்பிடுங்க. ஒரு வேளை நீங்கள் சுக்கு பொடி நல்லா திப்பியாக இருக்குன்னா மென்று கூட சாப்பிட்லாம். இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ண ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். உங்களுக்கு அந்த வலியெல்லாம் கம்மியான மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இதை நீங்கள் ஒரு தொடர்ந்து 2லேருந்து 3 நாள் யூஸ் பண்ணும்போது த்ரோட் இன்ஃபெக்ஷன்லாம் கண்டிப்பாக குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.